விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா MF 9000 டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல்னு பாத்தீங்கன்னா 2013 மாடல். ஹெச்பின்னு பாத்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த டிராக்டருக்கு ஓனர் டீட்டெயில்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா மூணாவது ஓனருங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா பம்பர் அவைலபிளா இருக்குங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 45% கண்டிஷன்ல இருக்குங்க. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தான். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 2,55,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரதா தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.